கேஃபே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான எக் பொரியல் vlog தான் பார்க்க போகிறோம். எக் பொரியல் செய்கிறதுல அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்பீங்க. கண்டிப்பாக எக் பொரியல் செய்கிறதுல ஸ்பெஷல் இல்லை, அது இப்போ யார் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் ஸ்பெஷலு. ஆமாங்க, பாப்பா வந்து நான் கிச்சனுக்குள்ளே வந்த உடனே நானும் செய்கிறேன்னு வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்க இந்த எக் பொரியலை எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த கிச்சனில் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு நான் 2 வெங்காயம் எடுத்து ஆல்ரெடி இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி 2 பச்சை மிளகா போட்டு அதை வதக்கி வச்சிட்ருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 முட்டை எடுத்து அதை நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கேப்சிகம்மை போட்டுக்கலாம். கேப்சிகம் இந்த மாதிரி முட்டை பொரியலெல்லாம் செய்யும்போது போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இதில் நான் இன்னும் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு நான்வெஜ் ஒரு எக்கு எது செய்கிறதா இருந்தாலும் மஞ்சத்தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன்னா பாப்பா என்னை விடவே மாட்டாங்க. அவங்களும் கிச்சனுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கிச்சன்னா ஒரு போரிங் ஏரியாங்கிற மாதிரி அவங்க வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிச்சனில் ஏதாச்சும் பண்ணுறதையெல்லாம் பார்த்து அவங்களுக்கும் ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு. நான் குக் பண்ணும்போது ஹெல்ப் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னால் போய் அவங்க கிச்சன் செட் எடுத்துகிட்டு வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி எக்கெல்லாம் உடச்சி கொடுங்கன்னு சொன்னோன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் உட்காந்து அவங்க உடச்சி தருவாங்க. குழந்தைங்கள கொஞ்சம் குக்கிங் இதில் சேர்த்திக்கோங்க, அவங்களுக்கும் டைம் என்கேஜிங்காக இருக்கும். அதை விட அவங்களுக்கு ஹெல்பிங் டெண்டன்சி கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் ரொம்ப தாளிச்சா தெறிக்கும் அந்த மாதிரியெல்லாம் குக்கிங் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க, தெரிச்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களையும் கூட வச்சுக்கோங்க, அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுவாங்க. எக்கை உடைக்கிறேன்னு எல்லாத்தையும் அவங்களே அவங்க கையிலேயே உடச்சிக்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து ஆனியனும் கேப்சிகமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு 4 முட்டையை அதிலேயே போட்டு நல்லா கிளறி விடுங்க. கீழே அடி பிடிக்காத மாதிரி நல்லா சிம்மில் வச்சு அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த 4 முட்டைக்கு தேவையான உப்பையும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பிகாஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆனியனுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம். இந்த முட்டைக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம முட்டை பொரியல் கண்டிப்பாக ரெடி ஆகிடும். முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பாப்பாவுக்கு கொடுத்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்க சொல்லலாம். ஃபஸ்ட்டெல்லாம் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இதில் இது அதும்பாங்க. பட் இப்போ பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு சில டைம் எந்திரிச்சு ஓடவெல்லாம் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குதுன்னு. அவங்க க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் கிச்சனில் இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் உங்கள் குழந்தைங்கள வச்சு பண்ணி ஹாப்பியாக குக் பண்ணுங்கள். ஹாப்பி குக்கிங். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் இட்ஸ் டாட்டா பை பை ஃப்ரம் ஹேமா. தேங்க்யூ.